ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சீனுவின் கைவண்ணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் கெட்டில் ப்ரெஸ்டீஜ் அதில் வந்து தண்ணி எப்படி சூடு பண்ணணும்னு பார்க்கலாம். இது வந்து இந்த ப்ளக் பாயிண்ட், அதாவது அந்த ஃப்ளாஸ்க்கை வந்து இது மேலே வைக்கணும். இது மேலே வச்சு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணாக்கா இந்த மாதிரி ஒரு இண்டிகேஷன் லைட் எரியும். இதில் வந்து தண்ணி வந்து முக்கால் அளவுக்கு தான் பிடிக்கணும். ஃபுல்லாக வச்சாக்கா வந்து அது கொதிக்கும் போது வெளியே அப்படியே ஃப்ளாஸ்க் வழியாக சிந்தி இந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட்லாம் போயிடும். ஸோ அதே மாதிரி நம்ம கூட ஒரு கிராம்பு, ஒரு ஒரு துண்டு பட்டை, ஒரு பிஞ்சு சீரகம், ஒரு பிஞ்சு சோம்பு, இதெல்லாம் போட்டுட்டால் தண்ணி சூப்பராக நமக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு குடிக்கலாம். இல்லாட்டி அப்படியே சூடாகவும் வெதுன்னு குடிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு வித்தின் 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே தண்ணி ரெடி ஆயிரும். இது வந்து ஒரு 1700 ருபீஸ் இதோட ப்ரைஸு. ஸோ இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.